सो इन्हें टापिक पाक नेचर ऑफ दि रूट्स नेचर ऑफ दि रूट्स नम्बर फर्स्ट नेचर ऑफ दि रूट्स वो एपड़ी एल अभी फर्स्ट पाकल नमुक इतना फार्मुला मेतड पातरपी एक्स स्क्वायर्ड प्लस बी एक्स प्लस सी ईक्वल टू जीरो अभी क्वाड्रेटिक इक्वेशन रूट्स वो कैलकुलेट पड़ो सॉल्यूशन कैलकुलेट पड़ो x equal to minus b plus or minus root of b squared minus 4ac divided by 2a in the formula use panni calculate panirpom ipo in the nature of the roots vandu edha use panni work out panna poruna inga root ku la some value irukku so root ku la enna value irukna b squared minus 4ac in the value vechi dhaan nam enna panna mudiyum nature of the roots nam solla mudiyum so appo in the b squared minus 4ac ya delta na eduthukuren that is delta minus 4ac okay in the condition use panni dhaan nam enna panna porom nature of the roots solla porom okay ipo inga nature of the roots sollalam appadina inga three types ah sollalam delta vandu zero va irukalam delta vandu zero oda adhigama irukalam delta vandu zero oda kammiya irukalam that is equal greater than less than okay ipo inga three condition kana nature of the roots nam solla porom first one ipo na vandu delta zero appdin eduthuten सो b स्क्वायर माइनस 4ac इक्वल टू जीरो ने எடுத்துட்டோம் இப்போ எனக்கு எப்படி இருக்கும்னு பாருங்க இத ஃபார்முலால சப்ஸ்டிட்யூட் பண்ணீங்கன்னா -b plus or minus root 0 divided by 2a சோ -b plus or minus root 0 divided by 2a வா இருக்கும் இப்போ நம்ம நெக்ஸ்ட் இப்போ plus or minus root 0 சோ இந்த root 0 ஓட வேல்யூ 0 அப்ப இந்த ஹோல் டைம் என்ன ஆகும் -b divided by 2a வா இருக்கும் That one is the real number. ஏنا நம்பர் நமக்கு கிடைக்குது. ஓகேவா? சப்போ இட் இஸ் ரியல் அண்ட் நமக்கு இங்க ஈக்குவல் ரூட்டா அன்ஈக்குவல் ரூட்டா அதாவது யூனிக் சொல்யூஷனா டூ சொல்யூஷன்ஸ் கிடைக்குதா? ஒரு சொல்யூஷன் கிடைக்குதா டூவா அப்படிங்கறது நமக்கு சொல்லப் போறோம். இந்த குவாட்ரேடிக் ஈக்குவேஷன் அப்ப நமக்கு எத்தனை சொல்யூஷன் வரணும்னா டூ சொல்யூஷன்ஸ் வரணும். அதாவது மேக்ஸிமம் பவர் 2 இருந்தா நமக்கு டூ சொல்யூஷன்ஸ் வரணும். बट आना नमक सम जीरो वर्क पड़े सिंगि आंसर ओके अब एक्सो रन टू आंसरसुमें ईक्वल ओके इट इस रियल अंड ईक्वल रूट्स ओके ईक्वल ऐसा वर आंसर कट आना वर आंसर अब एक्सो वैल्यू एपड़ीना माइनस बी डिवाइडेड बाय 2a माइनस बी डिवाइडेड बाय 2a ने ரெண்டு ஆன்சருமே ஒரே ஆன்சரா கிடைச்சிருக்கும் சோ அதனால ஈக்குவல் ரூட்ஸ் னு நாம சொல்றோம் ஓகே நீங்க நெக்ஸ்ட் 1 டெல்டா கிரேட்டர் தென் 0 சோ டெல்டா கிரேட்டர் தென் 0 அப்படினா தட் இஸ் பாசிட்டிவ் நம்பர்ஸ் அப்ப பாசிட்டிவ் நம்பர்ஸ் அப்படினா நம்ம இப்போ நம்ம b ஸ்கொயர் மைனஸ் 4ac அப்படிங்கறது நாம 4 கிடைக்குது அப்படினு எடுத்துக்கறேன் அதோட ஆன்சர் 4 கிடைக்குது அப்ப நாம இதல கொண்டு சப்ஸ்டிட்யூட் பண்ணி பார்க்கலாம் மைனஸ் b பிளஸ் ஆர் மைனஸ் root 4 divided by 2a அப்ப root 4 ோட வேல்யூ 2 minus b plus or minus 2 divided by 2a அப்ப minus b plus 2 divided by 2a க்கு ஒரு ஆன்சர் எழுதலாம் minus b minus 2 divided by 2a க்கு another solution எழுதலாம் அப்ப நமக்கு எத்தனை solution இருக்குனா 2 solutions இருக்கு சோ அப்ப நமக்கு இது real number so it is real and unequal roots ena minus b plus 2 divided by 2a minus b minus 2 divided by 2a namak answer kadachirukku okay so next one third one delta is less than 0 so delta less than 0 appadina negative numbers ipo idhukku munadi paarenga inga paarenga root b squared minus 4ac root b squared minus 4ac that means root माइनस फोर वेंगे ओके और निंगे इधर कुम्नडी रूट को ला माइनस नंबर पात्रिक वे मार्टिंग है पर फोर रूट अर्थात इना टू अंदर कोम बट रूट को ला और माइनस सिरंते ना आदोडे वैल्यू ये देखूं बोल दे आई इन गरे और इमेजिनरी नंबर अंदर को अबे इमेजिनरी नंबर अब दिना इधर वंदे कॉम्प्लेक्स नंबर ओके अबो इधर कॉम्प्लेक्स फॉर्म ले रखे कॉम्प्लेक्स हूं रियलो रंडे सेपरेट सेपरेट ओके सो अब इतना काम्प्लेक्स नंबर अब इतना रियल इट इस नॉट रियल ओके अब रियल नंबर सोल्यूशन एक्सिस्ट आगा ओके अंड नो सोल्यूशन यस
ஏன் அப்போ இங்க இமேஜினரி வருதுன்னு தெரியுதா? இப்போ இங்க நோ ரியல் நம்பர்னா இங்க நெகட்டிவ்ல வந்திருக்கும். ஸோ இப்போ நீங்க இதை அப்ளை பண்ணீங்கன்னா உங்களுக்கு மைனஸ் பி பிளஸ் ஆர் மைனஸ் டூ ஐ டிவைட் பை டூ ஏன்னு இருக்கும். ஐங்கிறது இமேஜினரி, நாட் ஏ ரியல். ஸோ அதனால நம்ம இதை வந்து நாட் ரியல் ரூட்ஸ் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஓகே, ஸோ இப்போ பாருங்க, நைன் ஒய் ஸ்கொயர்ட் மைனஸ் சிக்ஸ் ரூட் டூ ஒய் பிளஸ் டூ ஈக்குவல் டு ஜீரோ. இதோட நேச்சர் ஆஃப் தி ரூட்ஸ் நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணணும். அப்போ நேச்சர் ஆஃப் தி ரூட்ஸ் எப்படி கால்குலேட் பண்ணலான்னா, நமக்கு தெரியும் கண்டிஷன் டெல்டாஸ் ஈக்குவல் டு பி ஸ்கொயர்ட் மைனஸ் ஃபோர் ஏசி நமக்கு தெரியும். இப்போ நம்ம வேல்யூ இதை கம்பேர் பண்ணோம், எந்த ஈக்குவேஷனுக்கு கம்பேர் பண்ணோம், ஏ எக்ஸ் ஸ்கொயர்ட் பிளஸ் பி ஒய், சரி பி எக்ஸ் பிளஸ் சி ஈக்குவல் டு ஜீரோ. இங்கே எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல ஒய் இருக்கு, ஸோ அதனால எக்ஸுக்கும் ஒய்க்கும் பிரச்சனை கிடையாது. இப்போ ஏவை கம்பேர் பண்ணலாம். ஓகே, இப்போ இங்கே ஏ இருக்கக்கூடிய இடத்துல நைன் இருக்கு, அப்போ ஏ இஸ் ஈக்குவல் டு நைன். ஓகே, நெக்ஸ்ட் பி இருக்கக்கூடிய இடத்துல பி இஸ் ஈக்குவல் டு லிசன் மைனஸ் சிக்ஸ் ரூட் டூ இஸ் வேல்யூ ஆஃப் பி. அப்போ மைனஸ் சிக்ஸ் ரூட் டூ அப்படிங்கிறது பியோட வேல்யூவாக இருக்கும். நெக்ஸ்ட் சி இஸ் ஈக்குவல் டு டூவாக இருக்கும். ஓகே, ஸோ இந்த டூ ஈக்குவேஷன்ஸை கம்பேர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஏவோட வேல்யூ, பியோட வேல்யூ, சியோட வேல்யூ தெரிஞ்சிடும். இப்போ நாம இந்த கண்டிஷனில் சப்ஸ்டியூட் பண்ணி பார்க்கலாம். ஓகே, ஸோ இப்போ பியோட வேல்யூ பாருங்கள், மைனஸ் சிக்ஸ் ரூட் டூ த ஹோல் ஸ்கொயர்ட் மைனஸ் ஃபோர், ஏவோட வேல்யூ நைன், சியோட வேல்யூ டூ. ஓகே, ஸோ இப்போது மைனஸை ஸ்கொயர் பண்ணிங்கன்னா மைனஸ் இன்டு மைனஸ் ப்ளஸ், சிக்ஸை ஸ்கொயர் பண்ணிங்கன்னா சிக்ஸ் சிக்ஸ் ஆர் தேர்ட்டி சிக்ஸ், ரூட் டூவை ஸ்கொயர் பண்ணிங்கன்னா ரூட் டூ இன்டூ ரூட் டூ, த ஆன்சர் இஸ் டூ. ஓகே, சப்போ இதோட வேல்யூ என்னவா இருக்கும், டூவாக இருக்கும். நெக்ஸ்ட் ஒன் மைனஸ் ஃபோர் டூஸ் ஆர் எயிட் இன்டு நைன். ஓகே, நெக்ஸ்ட் ஒன் நெக்ஸ்ட் ஒன் தேர்ட்டி சிக்ஸ் இன்ட்டு டூ இஸ் செவன்ட்டி டூ, எயிட் இன்ட்டு நைன் மைனஸ் செவன்ட்டி டூ. அப்போ ஆன்சர் என்ன கிடச்சிருக்கு, ஜீரோன்னு கிடச்சிருக்கு. அப்போ டெல்டாவோட வேல்யூ ஜீரோன்னு இருந்தால் நம்மளோட நேச்சர் ஆஃப் தி ரூட்ஸ் என்னவாக இருக்கும்னு பாருங்கள், டெல்டா ஜீரோவாக இருந்தால் இட் இஸ் ரியல் அண்ட் ஈக்குவல். ஸோ தேர் ஃபோர் இட் இஸ் ரியல் அண்டு ஈக்குவல் ரூட்ஸ். ஓகே, தட்ஸ் ஆல். ஸோ நெக்ஸ்ட் சம் ஹோம்ஒர்க் சம் இருக்கு. ஸோ ஹோம்ஒர்க் சம்ஸை கொஞ்சம் பார்த்துக்குங்க, இந்த ஃபைவ் சம்ஸை கம்ப்ளீட் பண்ணிட்டு சென்ட் பண்ணுங்கள். அதில் கிடைக்கக்கூடிய ஆன்சர்ஸ் நெகட்டிவ்ல இருந்ததுன்னா இமேஜினரி ரூட், பாசிட்டிவ்ல இருந்தால் ரியல் ரூட் அண்டு அன்இக்குவல். ஸோ ஈக்குவல் டு ஜீரோன்னு இருந்தால் ரியல் அண்டு ஈக்குவல் ரூட்ஸாக இருக்கும். ஸோ இப்போ கண்டிஷனை செக் பண்ணிட்டு அதோட நேச்சர் ஆஃப் தி ரூட்ஸ் கீழே எழுதுங்க. ஓகே.